Hi guys, welcome to 360 degree bindhu's lifestyle. இப்போ நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு ரிமைனிங் வீடியோஸ் நான் போடுற அப்பப்போ வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டாண்டே பக்கத்துலேயே வந்து பேக்கரி இருக்கும். ஸோ அந்த பேக்கரியில் வந்து இந்த சைஸ்க்குள்ளே பன்னு வாங்கிக்கோங்க. அப்புறம் பால்கோவா, ஸ்வீட் பால்கோவா, நார்மலாக வந்து ஸ்வீட் இருக்கும் இல்லைங்க, அந்த பால்கோவா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால், இந்த பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து துருமி வச்சுருக்கேன், கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பாதாம் ஓகேங்களா, இதுதான் வந்து தேவையான ஐட்டம். இது ஒரு ஈவினிங் இப்போ நம்ம வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி நேம் வந்து பார்த்தீங்கன்னா பால்கோவா பன். ஓகேங்களா, இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ரெஷர் பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா பால், ஸோ அந்த பாலை ஊற்றிக்கோங்க. நம்ம செய்யணும். இப்போ பால் ஊற்றிருக்கோம், நம்ம காய்ச்சின பால் தான். ஸோ இது வந்து பால் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாகிற வரையும் நம்ம பார்த்தீங்கன்னா பால் உங்களுக்கு ஊற்றி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா காய்ச்சின பாலுன்றதுனால சீக்கிரமாக நம்மளுக்கு இந்த நுரை மாதிரி வருது பார்த்தீங்களா. இந்த டைமில் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா பால்கோவா, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து போடணும். ஸோ இப்படி போடும்போது உங்களுக்கு கெட்டியாக தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம இந்த இது பால் போட்டிருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் அப்படியே எடுத்து கலரி விட்டுக்கலாம். கட்டியாலாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வந்து நல்லா ரிலீஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி ஆகிடும். வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்க வருது, உங்களுக்கு கொதி வருது இல்லைங்களா. இந்த டைமில் வந்து நம்ம வந்து துருமி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பாதாம், ஸோ அதை நீங்கள் லைட்டாக இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். போட்டுட்டு நீங்கள் ஐ ஃப்ளேம்லேயே ஃபுல்லாக வச்சுட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது பார்த்தீங்களா. இது லைட்டாக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வந்து வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடணும். டேஸ்ட் பண்ணுங்க ஆண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி போதும், அதாவது கொஞ்சம் செமி கிரேவியாக உங்களுக்கு வரும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். சொல்லவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து அந்த பால்கோவா செஞ்சு வச்சுருந்தீங்களா, அதை எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு பிளேட்டில் வந்து இந்த பன் எடுத்து வச்சுக்கோம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா நடுவில் வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் இதை கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து, நம்ம எவ்வளோ வாட்டராக போடணும் இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு பக்கமும் இப்படி போட்டு இப்படி போடணும். இப்படி போட்டுட்டு இப்படி நல்லா போட்டுட்டு அப்படியே மறுபடியும் நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் கட் பண்ணியாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து பால்கோவா பன். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐட்டானும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.